இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அப்பாச்சி ஆர்டிஆர் 200 4V அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஆர் 160 4V இது ரெண்டுக்குள்ளே இருக்குது. சைலன்சர் நோட்டை தான் வந்து கேட்க போகிறோம். எது வந்து பெஸ்ட்டாக இருக்குன்றது வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு. எப்பா போட்டு விடுப்பா, ஒரு தடவை போட்டு விடுப்பா.